சிம்புவின் நடிப்பில் உருவாகியுள்ள 10 தள திரைப்படம் திரையரங்குகளில் வெளியானது. சென்னை ரோகிணி திரையரங்கில் சிம்புவின் ரசிகர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த 2017ஆம் ஆண்டு கன்னடத்தில் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்ற ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படமான மஃப்டியின் ரீமேக் தான் 10 தள. இப்படத்தில் சிம்பு கேங்ஸ்டராகவும் கௌதம் கார்த்திக் போலீஸ் அதிகாரியாகவும் நடித்திருக்கிறார். இந்த படத்தினை சில்லுன்னு ஒரு காதல், நெடுஞ்சாலை போன்ற படங்களை இயக்கிய இயக்குனர் கிருஷ்ணா இயக்கியுள்ளார். பின்னர் 10 தள திரைப்படத்தை காண திரையரங்கிற்கு ஹெலிகாப்டர் மூலமாக தான் வருவேன் என தெரிவித்திருந்த நகைச்சுவை நடிகரும் சிம்புவின் தீவிர ரசிகருமான கூல் சுரேஷ் பொம்மை ஹெலிகாப்டரை எடுத்து வந்து ரசிகர்களை உற்சாகப்படுத்தினார். மேலும் படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் வெளியாகி உள்ளதாகவும் ரஜினியின் படம் போல் சிம்புவின் 10 தள இருக்கும் என முதல் காட்சியை காண வந்த தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா தெரிவித்தார். மொத்தமாக 2 மணி 15 நிமிடம் நீளம் கொண்ட 10 தள திரைப்படம் CBFCயின் UA சான்றிதழ் பெற்றுள்ளது. இந்த படத்தில் சிம்புவுடன் கௌதம் கார்த்திக், பிரியா பவானி சங்கர், கலையரசன், ஜோ மல்லூரி, கௌதம் வாசுதேவ் மேனன், டிஜே உள்ளிட்ட பலர் நடித்துள்ளதால் திரையுலக ரசிகர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சி அளித்துள்ளது.